அதுக்கே பாரு பாடி இடிஞ்சு வருது. யாரா வந்துச்சா ஆளை கெத்து. பின்னாடி வா, அந்த வண்டி தான் வலிக்காது. அவ்வளோதானே மாற்றி தான் போகிறோம். ஸ்டாப் பண்ணிக்க, அப்புறம் தான் திரும்ப அதிகமாக கரெக்டாக இருக்க முடியும். இதே நீங்கள்
எல்போ இது பாருங்க. తెచ్చుకుండదు క్లాక్ తెచ్చుకుండదు క్లాక్ ఇది డబ్బాలో అది పిల్లలు అందుకే అక్కడే పోతాము. ನೆಕ್ಸ್ಟ್ ಅದನ್ನ ಹಾಕಿ ಎತ್ತರ വണ്ടി വന്നേ
Ikan ka man. Ikan ka man gaya man. Wala. Ama ikan. இந்த பக்கம் கீழே ஒருத்தர் சொல்லுங்க இந்த பக்கம் கீழே வரணும்
அங்க போறாரு